இந்த உலகத்திலே ரொம்பவும் ஃபாஸ்டா போகக்கூடிய 2 சூப்பரான சூப்பர் பைக்கை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் 1 Kawasaki Ninja H2R. இந்த பைக் தான் உலகத்தோட ஃபாஸ்டஸ்டான சூப்பர் பைக். இதால 400 km ஸ்பீட்ல காத்து கழிச்சிட்டு போக முடியும். இதால 0 to 100 ஸ்பீட 5.92 செகண்ட்ல ரீச் பண்ண முடியும். என்னதான் இந்த பைக்ல அட்வான்ஸான டெக்னாலஜி நிறைய இருந்தாலும் ரேஸ் ட்ராக் தவிர்த்து இந்த பைக் ரோட்ல ஓட்டக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பைக் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃபேவரட் பைக்கை கமெண்ட்ல டேக் பண்ணிட்டு போங்க. நம்பர் 2 Suzuki Hayabusa. இந்த பைக் வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் சூப்பர் பைக்ல ஒன்னா தான் இருக்கு. 90s காலகட்டத்திலே இந்த பைக் 430 km ஸ்பீட்ல போயிருந்தாலும் அதுக்கான அபிஷியலான ரெக்கார்டு எதுவுமே இல்லை. அந்த பைக்கோட இப்போதைய டாப் ஸ்பீட் 312 km/h இருக்கு.